தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தூய ஆவியாரின் ஐந்தாம் நாள் சிறப்பு நவநாள் ஜபத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். Welcome to the fifth day of the novena to the Holy Spirit. ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மை நமது குடும்பங்களை நிரப்ப வேண்டுமென்றும் வழி நடத்த வேண்டுமென்று செபிப்போம். The Holy Spirit of God may guide us, our families, and give us all the knowledge of God that we need. With this thought in mind, let us enter into this fifth day of the novena. We make this prayer through Christ our Lord. Amen. பெருமலை போலாவி ஊற்றினீ வெந்த கோஷ பெருவிழாவிலே பெருமலை போலாவி ஊற்றினீ துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்கி வேண்டும் இந்த நாவியார் தாங்க வேண்டும் அந்த நாவியார் உன்னதத்தினாவியை உந்தன் பக்தருள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே உலகம் எங்கும் சாட்சி நாங்களே A reading from the first letter of St. Paul to the Corinthians, chapter 12, verses 4 to 11, verses 31, and chapter 13, verses 13. Now there are varieties of gifts, but the same Spirit, and there are varieties of services, but the same Lord, and there are varieties of activities, but it is the same God who activates all of them in everyone. To each is given the manifestation of the Spirit for the common good. To one is given through the Spirit the utterance of wisdom, and to another the utterance of knowledge. According to the same Spirit, to another faith by the same Spirit. To another gifts of healing by the one Spirit. To another, the working of miracles. To another, prophecy. To another, the discernment of the spirits. To another, various kinds of tongues. To another, the interpretation of tongues. All these are activated by one and the same Spirit, who allots to each one individually, just as the Spirit chooses. But strive for the greater gifts, and I will show you a still more excellent way. And now, faith, hope, and love abide. These three, and the greatest of these is love. The word of the Lord. Thanks be to God. Punida Paul. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் 12
இறைவசனங்கள் 4 முதல் 11 மற்றும் 31 அதிகாரம் 13 இறைவசனம் 13. அருள் கொடைகள் பல வகை உண்டு, ஆனால் தூய ஆவியார் ஒருவரே. திருத்தொண்டுகளும் பல வகை உண்டு, ஆனால் ஆண்டவர் ஒருவரே. செயல்பாடுகள் பல வகை உண்டு, ஆனால் கடவுள் ஒருவரே. அவரே எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துபவர். பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுகிறது. தூய ஆவியார் ஒருவருக்கு ஞானம் நிறைந்த செல்வளத்தை அருளுகிறார். இன்னொருவருக்கோ அதே ஆவியார் அறிவு செறிந்த சொல்வளத்தை அளிக்கிறார். அதே ஆவியார் வேறொருவருக்கு நம்பிக்கை அருளுகிறார். அந்த ஒரே ஆவியார் மற்றொருவருக்கு பிணி தீர்க்கும் அருள் கொடையை அளிக்கிறார். தூய ஆவியார் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலையும், இன்னொருவருக்கு இறைவா குறைக்கும் ஆற்றலையும், வேறொருவருக்கு ஆவிக்குரியவற்றை பகுத்தறியும் ஆற்றலையும், மற்றொருவருக்கு பல்வகை பரவச பேச்சு பேசும் ஆற்றலையும், பிரிதொருவருக்கு அப்பேச்சை விளக்கும் ஆற்றலையும் அருளுகிறார். அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார். அவரே தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார். எல்லாவற்றையும் விட சிறந்த நெறி ஒன்றை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். ஆக நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. Novena to the Holy Spirit, the fifth day. Light immortal, light divine, visit thou these hearts of thine, and our innermost being fill. The gift of knowledge enables the soul to evaluate created things at their true worth, in their relation to God. Knowledge unmasks the pretense of creatures, reveals their emptiness, and points out their only true purpose as instruments in the service of God. It shows us the loving care of God even in adversity, and directs us to glorify Him in every circumstance of life. Guided by its light, we put first things first and prize the friendship of God beyond all else. Knowledge is a fountain of life to him that possessed it. Come, O blessed Spirit of knowledge, and grant that I may perceive the will of the Father. Show me the nothingness of earthly things, that I may realize their vanity and use them only for thy glory and my own salvation, looking ever beyond them to thee and thy eternal rewards. Amen. அறிவு என்னும் கொடை பெற தூய ஆவியார் அருளும் அறிவு என்னும் கொடை நம் ஆன்மாவை கடவுளுடைய தொடர்பில் உண்மையான மதிப்பில் படைக்கப்பட்டவற்றை மதிப்பீடு செய்ய உதவுகிறது. இந்த அறிவு படைப்புகளின் பாசாங்குத்தனத்தை மறைத்து அதன் வெறுமைத்தனத்தை வெளிப்படுத்தி இறைப்பணியிலுள்ள கருவிகளின் ஒரே உண்மையான நோக்கத்தை சுட்டிக்காட்ட உதவுகிறது. இது கடவுளின் அன்பான கவலையை துல்லியமாக காட்டி எல்லா சூழ்நிலையிலும் அவரை மாட்சிப்படுத்த நம்மை வழிநடத்துகிறது. அதன் ஒளியால் வழிநடத்தப்படும் நாம்
முதலானவற்றை முதலில் வைத்து கடவுளின் கொடையான நட்பை எல்லாவற்றிற்கும் மேலாக வைக்க தூண்டுகிறது. அறிவை கொண்டோருக்கு அது வாழ்வின் நீரூற்று. Act of consecration to the Holy Spirit. On my knees before the great multitude of heavenly witnesses, I offer myself, soul and body, to you, eternal Spirit of God. I adore the brightness of your purity, the unerring keenness of your justice, and the might of your love. You are the strength and the light of my soul. In you I live and move and am. I desire never to grieve you by unfaithfulness to grace, and I pray with all my heart to be kept from the smallest sin against you. Mercifully guard my every thought, and grant that I may always watch for your light and listen to your voice and follow your gracious inspirations. I cling to you and give myself to you and ask you by your compassion to watch over me in my weakness. Holding the pierced feet of Jesus and looking at his five wounds and trusting in his precious blood and adoring his open side and stricken heart, I implore you, adorable Spirit, helper of my infirmity, to keep me in your grace, that I may never sin against you. Give me grace, O Holy Spirit, Spirit of the Father and the Son, to say to you always and everywhere, speak, Lord, for your servant art. Amen. தூய ஆவியாருக்கு நன்மை ஒப்பு கொடுக்கும் ஜெபம். விண்ணக தந்தையோடும் அவரது திருமகனாம் இயேசு கிறிஸ்துவோடும் உறவாடும் தூய ஆவியாரே, விண்ணக சாட்சிகளின் பெருங்கூட்டத்திற்கு முன் முழந்தால் பணியிட்டு என்னையும் என் ஆன்மாவையும் என் உடலையும் அர்ப்பணிக்கின்றேன். உமது தூய்மையின் பிரகாசத்தையும் உமது தவறாத நீதியின் திறமையையும் உமது அன்பின் வலிமையையும் நான் போற்றி புகழ்கிறேன். என் ஆன்மாவின் வல்லமையும் ஒளியும் நீரே. நான் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் உம்மாலேதான். என் அவநம்பிக்கையினாலும் என் அற்ப பாவங்களினாலும் உம்மை நான் ஒருபோதும் துயரத்துக்கு உள்ளாக்காமல் இருக்க என் முழு உள்ளத்தோடும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். என் ஒவ்வொரு சிந்தனைகளையும் இரக்கத்துடன் காத்து உமது ஒளியை காணவும் உமது குரலை கேட்கவும் உமது இரக்கமுள்ள ஊக்கங்களை பின்பற்றி தயப்புரியும். நான் உம்மை என்றும் பற்றி கொண்டு என் பலவீனத்தாலே என்னை காக்கும்படி என்னை உமக்களிக்கிறேன். இயேசுவின் துளையுண்ட கால்களை பிடித்து அவருடைய ஐந்து திரு காயங்களையும் பார்த்து அவருடைய திரு இரத்தத்தில் நம்பிக்கை கொண்டு குத்தி திறக்கப்பட்ட விழாவையும் இதயத்தையும் வணங்கி ஆராதனைக்குரிய ஆவியாரே, என் பலவீனத்தின் உதவியருள நான் என்றும் உம்மை எதிராக பாவம் செய்யாதவாறு அருளினால் என்னை காத்தருளும்படி உம்மை கெஞ்சு மன்றாடுகிறேன். தந்தையிடமிருந்தும் மகனிடமிருந்தும் புறப்படும் தூய ஆவியாரே, ஆண்டவரே பேசும் மடியேன் கேட்கிறேன் என்று நான் எங்கும் எப்பொழுதும் சொல்ல உமது அருளை பொழிந்தருளுமாறு பொழிந்தருளும். ஆமேன். Prayer for the seven gifts of the Holy Spirit. O Lord Jesus Christ,
who before ascending into heaven did promise to send the Holy Ghost to finish thy work in the souls of thy apostles and disciples. Deign to grant the same Holy Spirit to me, that he may perfect in my soul the work of thy grace and thy love. Grant me the spirit of wisdom, that I may despise the perishable things of this world and aspire only after the things that are eternal. The spirit of understanding to enlighten my mind with the light of thy divine truth. The spirit of counsel, that I may ever choose the surest way of pleasing God and gaining heaven. The spirit of fortitude, that I may bear my cross with thee, and that I may overcome with courage all the obstacles that oppose my salvation. The spirit of knowledge, that I may know God and know myself and grow perfect in the science of the saints. The spirit of piety, that I may find the service of God sweet and amiable. The spirit of fear, that I may be filled with a loving reverence towards God and may dread in any way to displease him. Mark me, dear Lord, with the sign of thy true disciples, and animate in me all things with thy spirit. Amen. Amen. தூய ஆவியாரின் ஏழு வரங்கள் பெற ஜெபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விண்ணகத்திற்கு செல்லும் முன் உமது திருதூதர்கள் மற்றும் சீடர்களின் ஆன்மாக்களின் வேலைகளை தூய ஆவியார் நிறைவேற்ற அனுப்புவதாக வாக்களித்தீரே. உமது இரக்கத்தின் அன்பின் வேலைகளை எங்கள் ஆன்மாக்களில் முழுமையாக அதே தூய ஆவியாரை எங்களுக்கும் தந்தருளும். அழிந்து போகும் இவ்வுலக செல்வங்கள் மீது பற்று கொள்ளாமல் நிலை வாழ்வை அளிக்கும் உன்னத செல்வத்தின் மீது ஆசை கொள்ள உமது ஞானத்தின் ஆவியை பொழிந்தருளும். உமது தெய்வீக உண்மையின் ஒளியால் எங்களது மனதை விழிப்பூட்ட உமது புரிந்துணர்வின் ஆவியை பொழிந்தருளும். கடவுளை மட்டும் மகிழ்வித்து விண்ணகத்தை அடையும் வழியை தேர்ந்தெடுக்க உமது ஆலோசனையின் ஆவியை பொழிந்தருளும். எங்கள் மீட்புக்கு எதிரான தடைகளை சகித்து எங்களது சிலுவையை சுமந்து உம்மை பின் செல்ல உமது வலிமையின் ஆவியை பொழிந்தருளும். கடவுளை அறிய, எங்களை அறிய, புனிதர்களின் வழியை பின்பற்றி முழுமை அடைய உமது அறிவின் ஆவியை பொழிந்தருளும். கடவுளுக்கு செய்யும் சேவையில் இனிமையும் மகிழ்ச்சியும் அடைய உமது பக்தியின் ஆவியை பொழிந்தருளும். நாங்கள் கடவுளிடம் அன்பான பயபக்தி கொண்டு கடவுளை வருத்தப்படுத்தும் எந்த செயலையும் செய்யாமலிருக்க உமது தெய்வ பயத்தின் ஆவியை பொழிந்தருளும். ஆண்டவரே, உமது உண்மை சீடர்களின் அடையாளத்தால் எங்களை முத்திரையிட்டு உமது ஆவியால் எங்களை வழிநடத்தி அருளும். ஆமென். Prayer. Almighty and eternal God, who has vouchsafed to regenerate us by water and the Holy Spirit, and has given us forgiveness of all our sins, vouchsafe to send forth from heaven upon us your sevenfold Spirit, the Spirit of wisdom and understanding, the Spirit of counsel and fortitude, the Spirit of knowledge and piety, and fill us with the Spirit of holy fear. Amen. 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 Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done, on earth as it is in heaven.
Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Jabam. ஓ தெய்வீக அறிவின் ஆவியாரே வாரும், வந்து என் தந்தையின் திருவுளத்தை நான் அறிந்து கொள்ளும்படி எனக்கு அருள் தாரும். இவ்வுலக பொருட்களின் வெறுமையை எனக்கு காட்டி அவற்றின் மாயையை உணர்த்தி அவற்றை உமது மாட்சிக்காகவும் எனது மீட்புக்காகவும் பயன்படுத்தி உம்மையும் நீர் அருளும் நிலையான கொடைகளையும் அவற்றுக்கு மேலாக காண வரமருளும். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதன போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் உட்படுத்தாதேயும். தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாகி எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். Pour out your spirit, pour out your spirit, pour out.
out your spirit on us. Jesus, pour out your spirit. Pour out your spirit. Pour out your spirit on us. Spirit, move in your temple. Spirit, move in our lives. Spirit, move, we are calling. Spirit, move, we are here. Pour out your spirit, pour out your spirit. Pour out your spirit on us. Jesus, pour out your spirit. Pour out your spirit. Pour out your spirit on us. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen.